அப்சைட் டவுன்ல மேல நான்சி ஜோனத்தனும் காப்பாத்துறதுக்காக ஏணி வச்சு ஏற போவான் நம்ம ஸ்டீவ். ஆனா டஸ்டினை தடுத்துருவான். ஸ்டீவ் உன் சாவ தேடி ஏன் நீயே போயிட்டு இருக்க, மறுபடியும் என்னால இன்னொருத்தனை இறக்க முடியாது அப்படின்னு கட்டி பிடிச்சி எமோஷனல் ஆக அந்த நேரத்துல அந்த ஏணி கீழே விழுவுது. நல்ல வேலை ஸ்டீவ் போல போயிருந்தா சொல்லி முடிஞ்சிருக்கும். மேல ஜோனத்தன் நினைச்சு ஒரு மயக்கம் அடைஞ்சு ஒரு ரூம்குள்ள மெல்ட் ஆகி விழுந்துருவாங்க. அந்த ரூம் ஃபுல்லா கொல கொலன்னு ஒன்று தண்ணி மாதிரி வந்துட்டு இருக்கும். கதவை திறந்து பாக்குறாங்க, இருக்க அதிகமா தான் வருது, வெளியே போக முடியல. இப்போ ஜோனத்தன் அவனோட பாக்கெட்ல வச்சிருக்க ஜான் கால்ட்ரேட் கேசட் எடுத்து நான்சிக்கு கொடுக்குறாங்க. உள்ள ஒரு ரிங் இருக்கு. ஜோனத்தனுக்கும் நான்சிக்கும் வேவ் லென்த்ங்கிறது செட் ஆகாத காரணத்தினால அவங்க அங்க பிரேக்கப் பண்ணிக்க அந்த இடமும் உடஞ்சு போகுது. ஹாக்கின்ஸ்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மேக்ஸ் சாகடிக்கிறதுக்காக டெமோடாக் வந்துருச்சுங்க. ஆனா நம்ம லூக்கஸ் விடலையே. அந்த நேரத்திலயும் அவளுக்கு பிடிச்ச கேட் பூஸ் பாட்டு ஓடிட்டு இருக்கும். திடீர்னு பக்கத்துல இருக்கிற வாஷிங் மிஷின் ஓட இவங்களை தாக்க ஒரு டெமோடாக் டைவர்ட் ஆகி அந்த மிஷின் கிட்ட போகும். உள்ள பார்த்தா ஒரு கேஸ் சிலிண்டர் சுத்திட்டு இருக்க, வெடிச்சு செதறுங்க. அங்க இருக்க டெமோடாக்லாம் செத்து போது. பண்ணது யாரா நம்ம வீலர் பொண்டாட்டிங்க. இங்க வெக்னா மைண்ட்ல இருக்கிற மேக்ஸ் அவ தப்பிச்சு போறதுக்கான வழி கிட்ட வந்துட்டா. ஆளி நீ இப்ப என் கூட வர முடியாது, ஏன்னா அங்க இருக்கிறது என்னோட உடம்பு, நான் தான் போக முடியும். நீ வெயிட் பண்ண, உன்னை காப்பாத்த நான் வரேன். இங்க லூக்கஸ் அவளுக்காக பாட்டு பிளே பண்ணிட்டு இருக்கான். அந்த ஓப்பன்ல மேக்ஸ் இப்ப வெளியே வந்துடுறாங்க.